சுட சுட இட்லியோட ஜம்முன்னு ஒரு தக்காளி குழம்பு ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் ஒரு கை நிறையவும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 4-5 பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சமாக, 3 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து வெங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் மிளகு, எடுத்து வச்ச தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேமை கம்மி பண்ணி 3 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் பூ நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா ஆற வச்சு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்து கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 10, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி, வரமிளகாய் 1, கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லிட் போட்டு கொதிச்சதையும் எடுத்து பாருங்கள். செம்ம டேஸ்ட்டான தக்காளி குழம்பு.